ஏய் இந்த மீன் பத்தி தானே நேத்து சொல்லிட்டு இருந்தேன், தோல் உரிக்கிற மீன். இதை தாண்டா சொன்னேன். ഇന്നലെ ഈ മീൻ കുറിച്ച് ഞാൻ പറഞ്ഞു. ഈ ചങ്കര മീൻ എന്നല്ല പറയും. ഇതാണ് തോല് ഉരിക്കുന്നത്. അത് വേണോ? അത് വേണം. എത്ര വേണോ? നല്ല മീൻ വേണം. നീ മാറുന്നില്ലേ? 1.5 കിലോ. 1.5 കിലോ. 1.5 1.5 മതിയമ്മ? മതി. ഫോട്ടോ ഞങ്ങളുടെ എടുത്തോട്ടോ, എന്നിട്ട് ഫേസ്ബുക്കിൽ ഇട്ടോ. അതിടാ, ഉറപ്പായിട്ട് അവരോട് ഫേസ്ബുക്കില് യൂട്യൂബില് എവിടെ വേണേലും ഇട്ടോ. പോലീസുകാർ വീട്ടിൽ വരായിരുന്നു. നല്ല മീൻ ഒന്നുമില്ല. നല്ല മീനൊന്നുമില്ലേ? ഒന്നുമില്ല. ഇത് മീനേ, ഇത് കൂട്ട് മീനേ ഉള്ളൂ. വെയിറ്റാ இருக்கா? ഞങ്ങളിപ്പോൾ അരിയാരെന്നും പറഞ്ഞ ഒരാൾ ഞങ്ങളുടെ വീട്ടിലുള്ള ഒരാളുടെ പണ്ടത്തെ ഞങ്ങളുടെ മീൻകാരനാണ്. അയാളോടപ്പം മീൻ കൊടുക്കണം. രാവിലെ നല്ല മീൻ കൊണ്ടുവരും. ഇപ്പം എല്ലാവരും അരിയാരോടാണ് മീൻ മേടിക്കുന്നത്. ഇവരുടെ അടുത്തൊന്നും ഇപ്പോൾ ആരും മേടിക്കുന്നില്ല. അവൻ്റെ ഫോൺ വെച്ച് പോയി ഫോൺ അടിച്ചുകൊണ്ടിരിക്കുക. എവിടെ പോയി? എവിടെ അവൻ നിൽക്കുന്നുണ്ടോന്ന് അറിയത്തില്ല. ജവാറ മീൻ പൊളിക്കാൻ എന്നെ കാണിച്ചു തന്നു. ഒരു സീഫുഡ് മീൻ. ഞാൻ പറഞ്ഞു എനിക്ക് തൊലി പൊളിക്കാൻ അറിയാൻ പാടില്ല. ചേച്ചി ശതം മൊത്തം എടുക്കുന്നുണ്ട്. ഇങ്ങനെ പൊളിഞ്ഞു പോനെ. അത് നല്ല പൊളും. അത് തൊണ്ടും ചതയും ഇങ്ങനെ എടുക്ക്. അത് എടുക്കാതെ അങ്ങനെ പൊളിച്ചാൽ അങ്ങനെയല്ലേ വരൂ. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஊர் கொத்தமல்லி. இது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி வாடை பிடிக்கும். இப்போ நான் வந்து திப்பிலி ரசம் வைக்கிறதுக்காக வந்து இன்க்ரீடியன்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டும், ஒரு 2 ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு கொஞ்சமாக வந்து குருமிளகும், திப்பிலி எடுத்திருக்கேன். பச்சை திப்பிலி தான் இருக்குன்ட்டு நான் எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைக்க போகிறேன். ஏன்னா நம்ம இடித்து போட்டோம் அப்படின்னா வந்து அதோட சக்கெல்லாம் அங்கங்கே இருக்கும். ஸோ அதை வந்து ஒதுக்கிடுவாங்க. ஸோ அதனால நான் வந்து மொத்தமாகவே வந்து கிரைண்ட் பண்ணிட போகிறேன் நல்லா நைஸாக. இப்போ இதை வந்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து கோஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டேன். ஸோ இப்போ இதோட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 2 தக்காளி பழம், பெரிய தக்காளி பழத்தை வந்து வெட்டி வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து இதோடையே வந்து போட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்க போகிறேன். ஸோ வந்து நம்ம போட்ட இன்க்ரீடியன்ஸும் இப்போ போட்ட தக்காளியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்ச சட்னி மாதிரி ஆகிடும். ஸோ இப்படி தான் இருக்கும் அரைச்சதுக்கப்புறமா. வந்து பின்னாடி பார்த்திங்கன்னா வந்து ஒரு குருவி ரொம்ப நேரமாக கத்திக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து 1 ஸ்பூன் மஞ்சத்தூளும், 2 ஸ்பூன் உப்பும், கொஞ்சம் வந்து புளி தண்ணி வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி பேஸ்ட்டோடு சேர்த்து ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து கடாயில் கொஞ்சமாக வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் நல்லெண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறமா வந்து 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அதோடு வந்துட்டு காஞ்ச மிளகா வந்து ஒரு 2-3 எண்ணம் வந்து நான் பிச்சு அதையும் போட்டுக்கிறேன். மிளகா சேர்த்ததுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து பெருங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம ஜீரணத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ அதனால் வந்து பெருங்காயமும் நான் சேர்த்துட்டு லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கிறேன். நான் கரிஞ்சிடக்கூடாது. அது லைட்டான மிதமான சூட்டில் வச்சே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த ரசம் தண்ணியை வந்து அதில் வந்து ஊற்றிடணும். இப்போ ஊற்றுனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி வந்து போட்டுக்கலாம். ஸோ உங்ககிட்ட நம்மளோட நார்மல் கொத்தமல்லி இருக்கும். ஸோ அது போட்டுக்கோங்க. எனக்கு வந்து இங்கே வந்து இந்த கொத்தமல்லி தான் கிடைச்சிது. அதனால நான் இதையும் போட்டுக்கிறேன்.
அதோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன் நான். ஏன்னா அதோட புளி காரம் இதெல்லாம் சேர்ந்து எவ்வளோ வேணுமோ ஸோ அந்தளவுக்கு நான் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன் நான். இன்னும் ஒரு கப்பும் சேர்த்துருந்தேன். இப்போ மூடி வச்சு நல்லா வந்து கொதிக்க விடலாம். ரசம் ஆக்சுவலி வந்து கொதிக்க விட மாட்டாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா இந்த ரசம் வந்து நல்லா கொதிச்சாதான் அதில் இருக்கிற நம்ம அரைச்சி போட்ட எல்லாம் வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகி நல்லா சாறு இறங்கும். ஸோ அதனால் வந்து நான் நல்லா கொதிக்க விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த திப்ளி ரசத்துக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நம்ம வந்துட்டு ஃபிஷ்ஷு செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு வந்து 1 ஸ்பூன் வந்து உப்பு போட்டிருக்கேன், 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறமா 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன் நான். அடுத்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சிக்கன் கபாப் மிக்ஸு இல்லை சிக்கன் 65 மசாலா வந்து உங்கள்கிட்ட இருக்கும். ஸோ அந்த மசாலா வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன் நான். இதை எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ட்ரையாக தான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து லிக்விடாக எந்த ஒரு ஐட்டமே நம்ம வந்து சேர்க்க போகிறது இல்லை. இந்த மசாலா பவுடர்ஸ் எல்லாமே வந்து ட்ரை இன்க்ரீடியண்ட்டாக மட்டும்தான் இருக்கும். ஸோ இதை எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மீனை வந்து நல்லா கீரலாக போட்டு வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம அப்படியே வந்து இந்த ட்ரை இன்க்ரீடியண்ட்டான நம்ம மசாலாவில் வந்துட்டு டிப் பண்ணி மட்டும் அப்படியே ஓரமாக வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா மீனுக்குமே வந்து ட்ரை மசாலாவை வந்து நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்து 10 இல்லை 15 மினிட்ஸ் வரைக்கும் கூட நம்ம வந்து ஊற வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஊற வச்சிடலாம். நான் 10 மினிட்ஸ் தான் ஊற வச்சுருந்தேன். 10 மினிட்ஸில் பாருங்கள் அந்த மீனில் இருக்க தண்ணி வந்து வெளியில் வந்து அந்த மசாலா வந்து நல்லா பிடிச்சிக்கிச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா கடாயில் நம்ம வைக்கும்போது மசாலா வந்து தனியாக பிரிஞ்சு வராது. அதே மாதிரி இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலு. இப்போ ஸ்டவ்வில் வந்துட்டு ஒரு சாஸ் பேன் வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்துட்டு நான் வந்து கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த ஆயிலை வந்து நான் அந்த சாஸ் பேன் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி வச்சுட்டு நல்ல ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா வந்து இந்த ஃபிஷ் எல்லாத்தையுமே வந்து ஒன்றா வந்து நான் ப்ளேஸ் பண்ணுறேன் அதில். இந்த ஃபிஷ் எல்லாமே வந்து நல்லா வந்து பொரிச்சிட்ருக்கிறதுல நம்ம வந்து எதையுமே வந்து தொட்டக்கூடாது. நல்லா வந்து அந்த அடியில் இருக்கிற மசாலாலாம் ட்ரை ஆனதுக்கப்புறமா வந்து மெதுவாக வந்து இதை வந்து நம்ம ஃப்ளிப் பண்ணி விட்டுடலாம், திருப்பி போட்டுடலாம். பாருங்கள் ஒரு துளி கூட மசாலா வந்து அந்த பேனில் ஒட்டவே இல்லை. ஸோ அந்தளவுக்கு இந்த மசாலா வந்து அந்த ஃபிஷ்ஷோட நல்லா வந்து ஒட்டிக்கிச்சு. ஸோ இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதனால் வந்து எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட ஃபிஷ் வந்து நல்லாவே வந்து ஃப்ரை ஆகிடுச்சுங்க, நல்லா வெந்துடுச்சு. மேலே இருக்க அந்த லேயர் ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பாக இருக்குது. அதே நேரம் உள்ளே வந்துட்டு நம்ம ஃபிஷ்ஷும் பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் மாதிரி நல்லா ஃப்ளஷியாக இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப வந்துட்டு டெம்ப்டிங்காக இருக்குது, உடனே சாப்பிட்ணும் போல் தோணுது. ஸோ அதனால் எல்லாருமே வந்து இந்த டிஷ்ஷை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னடா அது நம்ம வந்து ஃபிஷ் மசாலாவுக்கு பதிலாக வந்து சிக்கன் மசாலா போட்டிருக்காங்களே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்றது என்னமோ ஃபிஷ்ஷு தான், பட் ஆனால் வந்துட்டு டேஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சிக்கன் ஃப்ளேவரில் வந்து ஒரு ஃபிஷ் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வந்து ரொம்பவே டெம்ப்டிங்காக இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட போகிறேன். ஸோ நான் அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பிளேட் எடுத்துட்டேன். பிளேட்டில் வந்து ரைஸ் போட்டுட்டேன். பாருங்கள், ரைஸ் அப்படியே சுட சுட ரைஸோட நம்ம வந்து அரைச்சி வச்ச அந்த திப்பிலி ரசம் நல்லா மணக்க இருக்குது. ரசம்னாலே வந்து ரொம்ப வந்து ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு விஷயம்.
ஸோ ஹெல்த்துக்காக தான் வந்து அதை சாப்பிடுவாங்க. எவ்வளோ தான் ஹெவியான சாப்பாடு சாப்பிட்டாலும் லாஸ்ட்டாக அந்த ரசம் ஊற்றி சாப்பிடல அப்படின்னா வந்து அந்த ஃபுல் மீலோட திருப்தியே இருக்காது. ஸோ இன்றைக்கி என்னோடய ஃபுல் மீலே இது தான், ரசம். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதோட சைடிஷ் பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்ச ஒரு மீன். இந்த மீன் உங்களுக்குலாம் கிடைக்குமான்னு தெரியல, பட் கிடைச்சா விட்டுறாதீங்க, ரொம்பவே டேஸ்டியான மீன். இந்த காம்பினேஷன் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எப்போவுமே வந்து ரசம் வித் ஃபிஷ்ஷு வந்து எப்போயுமே அடிச்சிக்கவே முடியாது. ஸோ அதனால் வந்து இந்த காம்பினேஷனில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் செஞ்ச இந்த டிஷ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், அது போதும். ஸோ ஏதாவது ஒரு கமெண்ட் இருந்தது, என்னோடய வீடியோஸில் ஏதாவது கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய், டேக் கேர்.